ஹலோ ஹலோ எங்கடா இருக்க? நான் அந்த கடைக்கு வந்தேன்டி. கடையில இருக்கியா? டேய் இன்னைக்கு உனக்கு இன்டர்வியூ இருக்கிறதே மறந்துட்டியா? ஓ உனக்காக நான் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணி ரெஸ்யூம் கிரியேட் பண்ணி நான் உன்னை இன்டர்வியூ போக சொன்னா நீ என்னன்னா கடையில இருக்கேன்னு சொல்ற. சாரிடி, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேண்ணா. டேய் எனக்கு அது கூட கஷ்டம் இல்லடா. அந்த ரெஸ்யூம்ல குட் மெமரி பவர் ஹார்ட் ஒர்க்னு போட்டேன் பார், அதுதான்டா கஷ்டமா இருக்கு. சரி வீட்டில் வெயிட் பண்ண, நான் வரேன். சீக்கிரமா வா.